அதே மாதிரி சிலம்பாட்டம் எனக்கு உங்களுக்கு ஒரு சிலம்பு ஃபைட் இருக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லி முதல்ல ஃபைட்டுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது சிலம்பா நான் விளையாடுறியா நீ அப்படின்னாரு. இல்லை நான் நீங்கள் பிரமாமா ஃபைட் யோ ஸ்வாடு ஃபைட் நான் பிரமாமா பண்ணுவேன், உங்கள் ஆளுக்கு ஈக்குவலாக நான் ஃபைட் பண்ணுவேன். அடுத்தது ஹேண்ட் ஃபைட்டாக சமாளிப்பேன். அதுலேயும் இந்த சிலம்பெல்லாம் எனக்கு வர இல்லை. நான் நிறைய படங்கள் நீ சுற்றி பார்த்துருக்கேன்னு, அது நான் சுற்றலையே உங்கால் பண்ணுற வேலையாது. சும்மா எனக்கு க்ளோஸ் அப் வைப்பார், இப்படி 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 அப்படி இப்படின்னு திருப்ப சொல்லுவார். நானும் திருப்புவேன். உங்களுக்கு ஃபைட் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஆஃப் எடுத்துட்டு அனுப்பிச்சிடுவார். அப்புறம் 3 நாள் கழிச்சு பார்த்தா ஃபைட் எடிட் பண்ணி காமிச்சா இனியா நான் ஃபைட் பண்ண மாதிரியே இருக்குன்னு அந்த வெறும் க்ளோஸ் அப் தான் எடுத்துருப்பாரு. அப்புறம் டியூப்பை வச்சுக்கிட்டு எல்லாம் அவ்வளோ பிரமாமா பண்ணுவார். அதனால உங்களால் அவ்வளோ கெட்டிக்காரத்தனமாக பண்ணுவார்.